Hello friends, வணக்கம் and welcome to my channel Ahtiva's Diaries. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா ஒரு புக்கோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன புக் அது தெரிஞ்சுக்கணுமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். It Ends With Us by Colleen Hoover. இந்த புக் வந்து என்னோட மோஸ்ட் ஃபேவரேட்டான புக். இந்த புக்கோட ரிவ்யூ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஆத்தரை பற்றி பார்க்கலாம். கொலின் ஹூவர் என்றவங்க வந்து ஒரு அமெரிக்கனிஸ்ட். இவங்களோட புக்ஸ் எல்லாமே வந்து நியூயார்க் பெஸ்ட் செல்லிங். இவங்க எந்த மாதிரி புக்ஸ் நிறைய எழுதுவாங்கன்னா யங் அடல்ட் ஃபிக்ஷனல் நாவல்ஸ் தான் நிறைய எழுதுவாங்க. இவங்க YA நாவல்ஸ்க்கு ஃபேமஸ்னு சொல்லலாம். அடுத்து வந்து இந்த புக்கை பற்றி பார்க்கலாம். இட் எண்ட்ஸ் வித் அஸ். இந்த புக் வந்து 2016 ரிலீஸ் ஆன புக். யங் அடல்ட் ஃபிக்ஷனல் நாவல். இந்த புக் வந்து கொலின் ஹூவர் அவங்களோட லைஃப் ஸ்டைல், அதாவது ஃபாரின் லைஃப் ஸ்டைல் அண்ட் கல்ச்சர் பேஸ் பண்ணி எழுதியிருக்காங்க. ஸோ ஸ்டோரி ரிவ்யூக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் வந்து கேரக்டர்ஸ் பற்றி சொல்லிடுறேன். த 3 மெயின் கேரக்டர்ஸ் ரைல், லில்லி ப்ளூம், அட்லஸ். இதில் என்னோட ஃபேவரட் கேரக்டர் வந்து அட்லஸ். உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யாருன்னு புக்கை படிச்சுட்டு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து வந்து நம்ம ஸ்டோரி ரிவ்யூ போகலாம். லில்லி ப்ளூம் வந்து ஒரு யங் பேஷனேட் கேர்ள். அவளுக்கு ஃப்ளோரல் ஷாப் வைக்கணுன்றது ரொம்ப ஆசை. அவளுக்கு ஒரு ஹேபிட்டும் இருக்குது, டைரி எழுதுகிற ஹேபிட். பட் ஃபைனலாக அதுவே அவளோட ஃப்யூச்சருக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தாக வந்து முடிஞ்சிடும். அட் த சேம் டைம் அவளுக்கு ஒரு பாஸ்ட்டும் இருக்குது. அவளோட பாஸ்ட்டுக்கு பேர் தான் அட்லஸ். அட்லஸ் வந்து ஒரு பேரண்ட்ஸ் இல்லாதவன். அவனுக்கு ஒரு ஃபுட் இல்லை சாப்பிட்றதுக்கு, ட்ரெஸ்ஸஸ் இல்லை வியர் பண்ணுறதுக்கு, ஈவன் ஒரு வீடு கூட இல்லை அவனுக்கு. அப்படி இருக்கும்போது லில்லி தான் வந்து ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறது, ட்ரெஸ் ப்ரொவைட் பண்ணுறதுன்னு எல்லா ஹெல்ப்புமே வந்து அவளால் முடிஞ்ச ஹெல்ப் வந்து அவள் பேரண்ட்ஸ்க்கு தெரியாமல் அட்லஸ்க்கு எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாள். அட்லஸ் வந்து லில்லிக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் மட்டும் இல்லை, அவளோட ஃபர்ஸ்ட் லவ்வுன்னு சொல்லலாம். லில்லி வந்து அவளோட சைல்ட்ஹுட்டில் அவளுக்கு நடக்கிற ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்தாலும் சரி, சேட்னஸ் அவள் ஃபேஸ் பண்ணுறது ஏதாலும் இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அட்லஸ் கூட தான் ஷேர் பண்ணுவாள். ஸோ இப்போ அவளோட ப்ரெசண்ட்டுக்கு வரும்போது அவள் ஒரு ஃப்ளோரல் ஷாப் வச்சிட்ருக்கா. அவள் ஒரு ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட் உமனாகவும் இருக்கா. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவங்க அப்பா இறந்துடுறாங்க. அன்றைக்கி நைட்டு ஒரு பர்சனை மீட் பண்ணுறா. ஒரு ஹேண்ட்ஸம் அண்ட் அரகண்ட் பர்சனை மீட் பண்ணுறா. அஃப்கோர்ஸ் ரைல் கூட அவள் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி தான் பழகிறா. அதுக்கப்புறம் லேட்டரான் அவள் லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிறான். அவள் லைஃப் ரொம்பவே ஹாப்பியாக ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அவளோட பாஸ்ட் ரீஅப்பியர் ஆகிற வரைக்கும். அட்லஸ் வந்து அவளோட ப்ரெசண்ட்டில் ரீஅப்பியர் ஆன உடனே அவள் லைஃபே வந்து ஒரு ட்ராஜடியாக மாறிடுது. நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வரும். நிறைய டொமஸ்டிக் அப்யூஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி அவளுக்கு ஆகும். இதெல்லாம் தாண்டி அவள் லைஃப்பை எப்படி வந்து லீட் பண்ணுறா, எப்படி அவளோட லைஃப் வந்து ஹாப்பியாக இருக்குன்றதை தான் வந்து நம்மளுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டோரி கண்டிப்பாக ஒரு ஹாப்பி எண்டிங் தான். ஃபைனலாக லில்லி வந்து யார் கூட ஒன்று சேர்றான்றதை இந்த புக்கை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ எல்லாமே நான் சொல்லிட்டேன்னா ஒரு சஸ்பென்ஸ் இருக்காது இல்லையா? அதனால் எனக்கு பிடிச்ச ஒரு சில ஃபேவரேட் லைன்ஸ் எல்லாம் நான் அவங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் இந்த புக்கில் படித்த ஃபேவரேட் லைன்ஸ். When life gets you down, do you want to know what you have got to do? Just keep swimming, just keep swimming, swimming, swimming. Lily. In future, if by some miracle you even find yourself in position to fall in love again, fall in love with me, Atlas. You can stop swimming now, Lily. We finally reached the shore. Atlas. இந்த புக் வந்து நான் இபுக்காக தான் படித்தேன். உங்களுக்கு இந்த இபுக் காப்பி வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த புக் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த புக்கை படித்து பார்த்துட்டு உங்களோட ஃபேவரட் லைன்ஸ், அப்புறம் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க இந்த புக்கை படிச்சுட்டேன்னுட்டு எல்லா விஷயத்தையும் வந்து கமெண்ட்ஸில் என்னோட ஷேர் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அதை பார்க்கறதுக்கு ரொம்ப ஆவலோடு இருக்கேன். இந்த வீடியோ இங்கே முடியுது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் என்னோட டைரியில் ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in my next video. Until then, be happy, be positive and believe in you. Bye.